வணக்கம். நான் உங்க பாலாஜி, ஜெய்சா என்டர்பிரைசஸ். கோயம்புத்தூர்ல மேக் ஆகக்கூடியதான் இந்த ஐட்டம் எல்லாமே 10 years வாரண்டி. 1 வருஷம் 2 வருஷம் இல்ல 10 years வாரண்டியில கொடுக்குற பேசிக் டைப் மாடல். சுவிட்ச் ஆன் பண்ணா கிரீன் லைட் ஆன். ரீஸ்டார்ட் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிற பார்க்கலாம். அதுக்கு இடையில நம்ம என்ன பண்ணலாம்னு கேட்டீங்க. நீங்க பாருங்க, நம்ம பேசிட்டு இருக்கப்பே தண்ணி ஃப்ளோ ஆகல, மிஷின் ஆட்டோமேட்டிக் ஆஃப் ஆயிருச்சு. வருஷம் நம்ம வாரண்டி கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து போர்ட்டபிளாவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஸ்டோரேஜாவும் யூஸ் பண்ணிக்கலாம், இன்ஸ்டன்டாவும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல யூஸ் இருக்கும், தாராளமா வாங்கி பயன்படுத்தலாம். குளிர்காலத்துக்குலாம் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்ல மாட்டக்கூடிய ஹீட்டர் தான் இது. ஒட்டி இருக்கோம். நாங்கள் ஈரோடு, குமாரபாளையம், நாமக்கல், திருச்செங்கோடு, அதர் ஆல் ஓவர் இந்தியா. இங்க டெல்லியில வேணும், மும்பைல வேணும், டெல்லியில வேணும், மும்பைல வேணும், எங்கேனாலுமே நம்ம ஃப்ரீக்வெண்டா கொரியர் அனுப்புற மாதிரி வச்சிருக்கிறோம். இந்த உலகம் ஜெயிச்சிருவேன்னு சொன்னா கேட்காது, ஆனா ஜெயிச்சவன் சொன்னா கேட்கும். நீ எது பேசுறதா இருந்தாலும் ஜெயிச்சுட்டு பேசு. வணக்கம், நான் உங்க பாலாஜி, ஜெய்சா என்டர்பிரைசஸ். குட்டிசூரத்துக்கு சொல்றேன். இளம்பிள்ளையில நம்ம ஆஃபீஸ் லொக்கேட் ஆயிருக்கு. நம்ம ஆஃபீஸ்ல மல்டிபிள் டைப் ஆஃப் கீசர்ஸ் நம்ம சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். மல்டிபிள் டைப்னா ஓனா மேனுஃபேக்சர் பண்ணி நம்ம சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். கோயம்புத்தூர்ல மேக் ஆகக்கூடியதான் இந்த ஐட்டம் எல்லாமே. ஆல் ஓவர் இந்தியாவுக்கு நம்ம சப்ளைவும் பண்ணிட்டு இருக்கோம். அந்த வரிசையில ஒவ்வொரு ஹீட்டர் எந்தெந்த விதத்துல எப்படி எந்தெந்த வீட்டுக்கு பொருத்தமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வேரியன்ட் வச்சிருக்கிறோம். அதை ஜஸ்ட் ஒரு டெமோ பார்க்கலாம். இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா பேசிக் மாடல் ஹாட்ஸ்டார் 10 years வாரண்டி. 1 வருஷம் 2 வருஷம் இல்ல 10 years வாரண்டியில கொடுக்குற பேசிக் டைப் மாடல் இருந்து ஸ்டார்ட் பண்றோம். ஜஸ்ட் இங்க பாருங்க, தண்ணியை திறந்து விட்டுறணும். ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி பைப்ல சொருகி விட்டுறணும். ஜஸ்ட் போட்டோ மாட்டுற மாதிரி அப்படியே நம்ம கழட்டிக்கலாம், மாட்டிக்கலாம். இந்த வாட்டர் ஹீட்டரை எந்த டைரக்ஷன் ஆனாலும் தண்ணி எடுத்துக்கலாம். குட்டி ரூமா இருக்கு, பாத்ரூம்ல ஸ்பேஸ் நெருக்கடியா இருக்கிற இடத்துல கூட நம்ம வாட்டர் ஹீட்டர் கம்ஃபர்டபுளா ஃபிட் பண்ணிக்கலாம். இதை ஃபிட் பண்றதுக்கு எலக்ட்ரிஷியன் தேவையில்லை, பிளம்பர் தேவையில்லை. ஜஸ்ட் ஒரு ஆணி அடிச்சா போதும். வீட்டுல இருக்கிறவங்களே அவங்களே மாட்டிக்கலாம். லேடிஸ்ல இருந்து ஜென்ஸ்ல இருந்து யார் வேணாலும் யூஸும் பண்ணிக்கலாம். கரண்ட் பில் ரொம்ப கம்மியா வரக்கூடியதான். எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோ காட்டுறேன். ஃபர்ஸ்ட் தண்ணியை திறந்து விட்டுறணும். தண்ணி புது மிஷின்ங்கிறப்ப லோட் ஆகி அவுட்லெட், இந்த மாதிரி அவுட்லெட்ல நல்லா ஃப்ரீயா வெளியில வந்துடணும். வெளியில வந்த பின்னாடி ஜஸ்ட் நம்ம சுவிட்ச் ஆன் பண்றோம். சுவிட்ச் ஆன் பண்ணா கிரீன் லைட் ஆன். கிரீன் லைட் ஆன். ஒரு 30 செகண்ட் டேப் அடைச்சிட்டு 30 செகண்ட் கழிச்சு டேப்பை திறந்து விட்டு அப்படின்னு சொன்னோம்னா சுடுதண்ணி தொடர்ச்சியா வந்துட்டு இருக்கும். சுடுதண்ணினா எவ்வளவு வரும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். அந்த கேள்விக்கு விடை கொடுக்குற மாதிரி தான் இந்த வாட்டர் ஹீட்டர் இருக்கு. 500ல இருந்து 5000 லிட்டர் வரைக்கும் தொடர்ச்சியா நம்ம எடுத்துக்கலாம். 30 செகண்ட்ல தண்ணி ஹீட் ஆயிடும். இங்க பாருங்க, இப்ப நம்ம பேசிட்டு இருக்க டயத்துக்குள்ளே தண்ணி ஹீட் ஆயிருச்சு. ஃப்ரீக்வெண்டா உங்களுக்கு தண்ணி சூடு வர ஆரம்பிச்சிருச்சு. இங்க பாருங்க, நீங்க தொட்டு பாருங்க தண்ணி எவ்வளவு ஹீட் ஆயிருக்கா அப்படிங்கிறத பாத்துக்கலாம். நம்ம ஃப்ரீக்வெண்டா வந்துட்டு இருக்கு. ஏன்பா தண்ணி தொடர்ச்சியா வந்துட்டு இருக்கு. சப்போஸ் சின்டெக்ஸ் டேங்க்ல ஏதாவது தண்ணி கிண்ணி தீந்துருச்சுன்னா மிஷின் ஆஃப் ஆகுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். சோ இது கண்டிப்பா ஆஃப் ஆகும் அப்படிங்கறக்காக நம்ம ஐடென்டிட்டி ரெட் மார்க்கை நம்ம கொடுத்துருக்கோம். இப்ப சின்டெக்ஸ் டேங்க்ல நம்ம குளிச்சுட்டு இருக்கிறோம், இல்ல தண்ணி தீந்து போச்சு, இல்ல இந்த பைப்பே கழண்டுருச்சு, நமக்கு தெரியல அப்படிங்கிறப்ப மிஷின் பாருங்க இப்ப கிரீன் லைட்டா இருக்கு. நான் டேப் தண்ணி எதுவும் பாஸ் பண்ணல. ஐடென்டிஃபிகேஷனுக்காக மிஷின் ஆட்டோமேட்டிக் ஆஃப் ஆயிரும் அப்படிங்கறக்காக டேப்பை க்ளோஸ் பண்ணியிருக்கிறோம். ஒரு 30 செகண்ட் ஓவர் ஹீட் ஆன பின்னாடி மிஷின் தன்னைத்தானே ஆட்டோ கட் ஆஃப் ஆயிரும். இங்க பாருங்க, ரெட் லைட் வந்துடும் உங்களுக்கு. அதை நம்ம பார்த்துட்டு ரீஸ்டார்ட் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிற பார்க்கலாம். அதுக்கு இடையில நம்ம என்ன பண்ணலாம்னு கேட்டீங்க. நீங்க பாருங்க, நம்ம பேசிட்டு இருக்கப்பே தண்ணி ஃப்ளோ ஆகல, மிஷின் ஆட்டோமேட்டிக் ஆஃப் ஆயிருச்சு. மிஷின் ஆட்டோமேட்டிக் ஆஃப் ஆன பின்னாடி மேனுவலா இந்த ரீஸ்டார்ட் பட்டன் ஆன் பண்ணா தான் மேனுவலா ஆன் ஆகும், இல்லாட்டி அது ஆஃப்ல தான் இருக்கும். அதனால நான் மறந்துட்டு நம்ம ஊருக்கு வெளியில போயிடுறோம் அப்படின்னு சொல்றப்ப ஆஃப் ஆயிடுச்சுன்னா கவலைப்பட தேவையில்லை. அடுத்த மாடல் என்னன்னு கேட்டீங்கன்னா ஹாட்ஸ்டாரோட யூனிக். ஹாட்ஸ்டாரோட யூனிக்னா நம்ம 10 வருஷத்துல கொடுத்துட்டு இருக்கோம் இல்லையா, 10 வருஷம் வாரண்டியில கொடுத்துட்டு இருக்கோம் இல்லையா, அதோட யூனிக் மாடல் பாத்தீங்கன்னா எம்சிபி சுவிட்ச் இருக்கும். இந்த சைட்ல எம்சிபி சுவிட்ச் இருக்கும். அதை நம்ம நீட்டா எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கறது 1 by 1 நம்ம பார்க்கலாம். நல்ல குவாலிட்டியோட இருக்கும். இங்க பாருங்க, எம்சிபி சுவிட்ச் ஆன் ஆஃப் இருக்கு. இது சேம் போட்டோ மாட்டுற மாதிரி மாட்டிக்கலாம், கழட்டிக்கலாம். இங்க பாருங்க, போட்டோ மாட்டுற மாதிரி மாட்டிக்கலாம், கழட்டிக்கலாம். எம்சிபி சுவிட்ச் இருக்கு. இங்க பாருங்க, ஜஸ்ட் இதுக்கு 2 ஆணி அடிச்சா போதும், அப்படியே மாட்டிடுறோம். இதை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கறதெல்லாம் நம்ம வீடியோல காட்டுறோம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவிலேயே வச்சு லார்ஜ் சேல் ஆகக்கூடிய ஒரே வாட்டர் ஹீட்டர் என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம பிராண்ட்ல ஹாட்ஸ்டார் 2.5 லிட்டர் ராக்கெட் மாடல் சொல்லுவோம். இந்த மாடல் ஹையர் எண்ட்ல ஹை எஃபிஷியன்சில சேல் ஆகிட்டு இருக்கக்கூடியது. ஏன் கேட்டோம்னா 10 வருஷம் நம்ம வாரண்டி கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து போர்ட்டபிளாவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஸ்டோரேஜாவும் யூஸ் பண்ணிக்கலாம், இன்ஸ்டன்டாவும் யூஸ் பண்ணிக்கலாம். இது எப்படி ஃபிட் பண்றோம் அப்படிங்கறத உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. ஜஸ்ட் இந்த மிஷினை, இந்த டியூபை கழட்டிட்டு இந்த டியூபை இன்செர்ட் பண்ணிடுறோம். சேம் இதே ஃப்ரீக்வெண்ட் தான். இங்க பாருங்க, டியூப் இந்த அளவுக்கு இருக்கும். உங்களுக்கு ஃபிட்டிங் அசரிஸோட வந்துடும். இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் சேம் தண்ணி திறந்து விட்டுறணும். தண்ணி திறந்து விட்டுட்டு தென் ஸ்விட்சை ஆன் பண்ற அப்படின்னு சொன்னோம்னா ஸ்விட்ச் ஆன் பண்ணிட்டு ஒரு 40ல இருந்து 50 செகண்ட்ல தண்ணி சூடாகி வர ஆரம்பிச்சிடும். 40ல இருந்து 50 செகண்ட்ல சூடாகி வர ஆரம்பிச்சிடும்.
இது என்ன பாடி அப்படி என்ன மெட்டீரியல்னு கேட்டோம்னா பாலிப்ரோபைலின் டபுள் பாடி லேயர் டேங்க் கொடுத்துருக்கோம். 2 லேயர் இருக்கிறனால ஹீட் அதிகப்படியாக தாங்கக்கூடியது, ஓவர் ஹீட் ஆனா ஆஃப் ஆகக்கூடியது. இதுக்கு தெர்மோஸ்டாட் எதுவும் கிடையாது, ஆட்டோமேட்டிக்காக அதே ஆன் ஆகக்கூடியது. இது நம்ம பைப் மிக்சர் அந்த பைப் மிக்சருக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நார்மல் டேப் இந்த மாதிரி இருக்கப்ப நார்மல் டேப்புக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஹேண்டியை எந்த ரூமுக்கு வேணாலும் நம்ம மாட்டிக்கலாம். 2 லிட்டர் கெப்பாசிட்டி இருக்கிறனால ஹை எஃபிஷியன்சியான வாட்டர் அதிகப்படியாக தொடர்ச்சியாக வந்துட்டு இருக்கும். நம்ம எவ்வளோ நேரம் பயன்படுத்திக்கலாம். ஒரு 6லேருந்து 7 பேர் 8 பேர் இருக்கிற வீட்டுக்கு இந்த ஹீட்டர் போதுமானதாக இருக்கும், நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ரேட் வைஸ் பார்த்தோம்னா 2980 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். 10 வருஷம் வாரண்டி, 1 இயர் கேரண்டி, 9 வருஷம் சர்வீஸ் வாரண்டி கொடுத்துட்டு இருக்கோம். நல்ல யூஸ் இருக்கும், தாராளமாக வாங்கி பயன்படுத்தலாம். குளிர்காலத்துக்கு ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்ல மாட்டக்கூடிய ஹீட்டர் தான் இது. இங்க பாருங்க எவ்வளவு ஹீட்டா இருக்கு அப்படிங்கறத பாருங்க. இங்க பாருங்க தண்ணி தொடர்ச்சியா வந்துட்டு இருக்கும். இந்த மாதிரி நம்ம இன்ஸ்டன்டாவும் யூஸ் பண்ணிக்கலாம். பைப் மிக்சர்னா பைப் மிக்சருக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஓவர் ஹீட் ஆச்சுன்னா அதே ஆட்டோமேட்டிக் ஆஃப் ஆயிரும். தென் அதே ஆட்டோமேட்டிக் ஆன் ஆயிரும். இந்த மாடல்ல இந்த 2 மாடல் என்னன்னா ஓவர் ஹீட் ஆச்சுன்னா மேனுவலா ரீஸ்டார்ட் பண்ணாதான் ஆன் ஆகும். இது ஆட்டோமேட்டிக் ஆன் அண்ட் ஆஃப் ஆயிரும். டபுள் லேயர் தெர்மோஸ்டாட், 2 தெர்மோஸ்டாட், டபுள் லேயர் பிளாஸ்டிக் இருக்கு. இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் நம்ம கொடுத்துருக்க ராக்கெட் மாடல் வாட்டர் ஹீட்டர், 10 வருஷம் வாரண்டிங்க. இந்த பொருள் ஏதாவது உங்களுக்கு வேணும் அப்படின்னு தெரிஞ்சுன்னா ஜெய்சா என்டர்பிரைசஸ் ஆஃபீஸ் சேலம் இளம்பிள்ளை லொக்கேட் ஆயிருக்கு. ஜஸ்ட் நீங்க அங்க ஒரு ஃபோன் பண்ணீங்கன்னா அவங்க போட்டோஸ் வீடியோஸ்லாம் சென்ட் பண்ணிடுவாங்க. இதே அரௌண்ட் இப்போ நம்ம சேலத்தை ஒட்டி இருக்கோம், நாங்கள் ஈரோடு, குமாரபாளையம், நாமக்கல், திருச்செங்கோடு, அதர் ஆல் ஓவர் இந்தியா. இங்க டெல்லியில வேணும், மும்பையில வேணும், மும்பையில வேணும், எங்கேனாலுமே நம்ம ஃப்ரீக்வெண்டா கொரியர் அனுப்புற மாதிரி வச்சிருக்கிறோம். பக்கமான ஏரியானா வீட்டில் கூட போய் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க நம்ம ஸ்டாஃபுங்க. தாராளமாக ஒரு வேணுங்கிறவங்க ஒரு ஃபோன் பண்ணுங்க, வீட்டுக்கே வந்து கூட கொடுப்பாங்க. என்னடா அது ப்ராடக்ட் எல்லாம் நம்ம கடையில போய் பார்க்கணுங்கிறது கூட இல்லை, ஜஸ்ட் யூடியூப்லேயே நம்ம பார்க்குறோம், நல்ல பொருளை தான் கொடுத்துட்டு இருக்கோம். இதோட டெலிவரி எப்படின்னு கேட்பாங்க. டெலிவரி மீன்ஸ் என்னன்னா நம்ம சேலம், கோயம்புத்தூர் ஹெட் ஆஃபீஸ் 2 பக்கம் நமக்கு இருக்கு. ஆல் ஓவர் இந்தியா நம்ம ஃப்ரீ ஷிப்பிங்கும் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம சேனல் பார்த்து வர வியூவர்ஸ்க்கு ஃப்ரீ ஷிப்பிங்கும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இது 3 மாடல் இருக்கு. இது பார்த்தீங்கன்னா 1650. இது எம்சிபி மாடல் பார்த்தீங்கன்னா 2250. 2.5 லிட்டர் ராக்கெட் மாடல் பார்த்தீங்கன்னா 2950. ஸோ இந்த ரேட்டில் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம டெலிவரி எப்படி பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஃபோன் பண்ணால் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு ஜிபே பண்ணிட்டு வீட்டுக்கு கொரியரும் அனுப்பிட்டு இருக்கோம். இப்போ எங்களுக்கு பக்கமாக இருக்கிற இடம் கோயம்புத்தூர் சரௌண்டிங் ஆகட்டும், அரௌண்ட் சேலம் சரௌண்டிங் ஆகட்டும், சேலம் மீன்ஸ் நாமக்கல், திருச்செங்கோடு, குமாரபாளையம், ஈரோடு, திருப்பூர், கோவை, பொள்ளாச்சி, பழனி, தாராபுரம், இந்த மாதிரி இடத்துலலாம் டோர் டெலிவரி நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். வீட்டுக்கு கொடுத்துருவாங்க, நம்ம ஜஸ்ட் ஃபிட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மல்டி டைப் ஆஃப் கேஜஸ் தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். குவாலிட்டி உங்களுக்கு நல்லா இருக்கும். 1 வருஷம் 2 வருஷம் நம்ம வாரண்டி கொடுக்குறது இல்லைங்க, எப்பயுமே நம்ம 10 வருஷம் வாரண்டி கொடுக்குற ஹாட்ஸ்டார் பிராண்டை நம்பி நீங்க வாங்கலாம். நல்ல குவாலிட்டியா இருக்கும். இங்க பாருங்க நம்ம இத்தனை டைப் ஆஃப் இத்தனை மாடல் வாட்டர் ஹீட்டர் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். எது வேணாலும் சொல்லுங்க, கொரியர் வீட்டுக்கே கொடுத்துருவாங்க. கொரியர்ல அனுப்பி விட்டுருவோம், இல்ல வீட்டுக்கே கூட கொடுத்துருவாங்க.